ஹலோ ஹெச் ஃபேமிலிஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போட்ட மாதிரியே பிரியாணி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. சரி ப்ரோ, சொன்ன மாதிரியே பண்ணிடலான்னு சொல்லிட்டு கடையில் போய் தான் இந்த தடவை பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கிரில்லும் அந்த லாஸ்ட் டைம் வீடியோவில் இருந்துச்சு. ஸோ கிரில்லும் பிரியாணி ரெண்டுமே சேர்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. லாஸ்ட் டைம் போட்ட மாதிரியே போடணுங்கிறதுக்காக அதே மாதிரியே எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பிரியாணியை பார்த்தோன்னே டெம்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் எடுத்து ஒரு வாயில் வச்சதுக்கப்புறம் தலைவரை சருன்னு இழுத்தாச்சு. அலையக்கா எடுத்து மலாக்கா படுக்க வச்சாச்சு. பாருங்களேன் எவ்வளோ போஸ் கொடுத்து படுத்திருக்காருன்னு. ஸோ லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எக்கெல்லாம் வச்சுருந்தேன். இந்த தடவை அதெல்லாம் நான் வைக்கல. ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெவியான ஃபுட்டு வந்து சாப்பிட முடியாது கண்டிப்பாக. அதனால தான் நான் வந்து வைக்கல. ஸோ ஃபுட்டு வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லி தான் தோணுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு டைம் வந்து கண்டிப்பாக அது மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கிரிலெல்லாம் வாங்கிட்டு வந்து தலைவர் அப்படியே லைட்டாக பிச்சு பூ மாதிரி எடுத்து அப்படியே மயோனிஸில் டிப் பண்ணி சாப்பிட்டா அடடடா சக்கத்தாக இருந்துச்சுங்க. அப்படியே நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நெக்ஸ்ட் என்ன